Good morning students. Today's class we are going to see unit 2 optics. So optics adu enna nu theriyuma? Optics, what do you mean by optics? So optics is nothing but it is a branch of physics. Okay, the branch of physics that deals with the behavior and properties of light. Okay, so optics vandu physics oda or branch, and the branch of physics la nam enna seiram, we study about the behavior and properties of light. Okay, so idu dhaan nama lower class la vandu light la ungalku lesson oda name vandu light nu solli solirupanga. Now in this class 10th standard optics nu kuduthirukanga. Okay va, seri ipa the lesson la nama enna paakromna, first we'll see what are the properties of light, then refraction of light, then what is the two laws, the first law and second law of refraction, dispersion. So idella sila topics ini discuss panna porom. Before that let us see the introduction. So light, it is a form of energy which it travels in the form of waves. Okay, so light vandu we know it is a form of energy and it travels in the form of waves. So the path of light is called as a ray of light, right? Light oda path vandu nama enna solrom, ray of light, and group of these rays are called as beam of light. So oru ray oru the path of light is called as ray. ஒரு இது வந்து நம்ம ரேன்னு சொல்கிறோம். இதே இது குரூப் ஆஃப் ரேஸ் வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம், பீம்னு சொல்கிறோம். இட் இஸ் கால்ட் அஸ் பீம் ஆஃப் லைட். எனி ஆப்ஜெக்ட் விச் கிவ்ஸ் ஆஃப் லைட் ஆர் டேர்ம்ட் அஸ் சோர்ஸ் ஆஃப் லைட். ஸோ எந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்து நமக்கு லைட் கொடுக்குதோ இட் இஸ் கால்ட் அஸ் சோர்ஸ் ஆஃப் லைட். சம் ஆஃப் த சோர்ஸஸ் எமிட் தேர் ஓன் லைட். சில சோர்ஸ் வந்து இட் எமிட்ஸ் தேர் ஓன் லைட். ஓகே, ஸோ இஃப் தே எமிட் தேர் ஓன் லைட் தேர் கால்ட் அஸ் லுமினியஸ் ஆப்ஜெக்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டார்ஸ் and that is including sun, it is called as luminous object. So endella object vandu it is emitting their own light, that is what is called as luminous object, and which does not emit light they are called as non luminous object. Idu nama already lower class la padichirukom. Now when you want to see an object, nama vandu or object vandu paakanumna we need eyes. Okay, we need the help of eyes, but we cannot see any object in the dark. Okay, na dark room la ponomna we cannot see any object. Why? What is the reason? Because when you want to see an object we need light. Okay, nama endha or object nama paakanumna first we said we need eyes, second we need light also, right? Dark room la pathina light illa, right? So adanalae in the dark room in the absence of light you cannot see any object. So that means you need light to see objects. Okay, now the next question is, if you make the light from the torch to fall on your eyes, righta, torch la irundhu nama light vandu enna seirom, directly unga eyes la vandu kudukrom, right? It is fall on your eyes, then will you be able to see the object? So direct and the eyes la vandu nama light fall aichuna, so nammalku edhavadhu object theriyuma? Kandipa theriyadhu. So definitely not, no. We can see the objects only when the light is made to fall on the object and the light reflected from the object is viewed by our eyes. So endha or object nama paakanumo and the object mela light first it will fall, it will incident, and then the light it will get reflected, and the reflected light when it reaches our eyes then only we will be able to see that object. So you have studied about reflection and refraction of light elaborately in your previous classes. So previous classes la nama vandu reflection refraction la padichirukom. Okay, in this chapter we shall discuss about scattering of light, images formed by convex and concave lenses, human eye, and optical instruments such as telescopes and microscopes. So in the lesson la nama in the topics la nama discuss panna porom. So the first topic is properties of light. Light oda enna na properties irukku. So light, it is a form of energy. The first thing we already know, it is a form of energy. Then it always travel in a straight line. Okay, then light does not need any medium for propagation. It does not need any medium. Ipa sound pathina, sound needs a medium, solid, liquid, gas, edho or medium theva sound travel aagradhukku. But light, it does not need any medium for its propagation. It can even travel through vacuum also, so empty space where there is no air, andhathiliyume enna seiyalam, light it can travel. Okay, the speed of light in vacuum or air is 3 into 10 to the power of 8 meter per second. So very important value. Speed of light evlavu? Speed of light in vacuum or air is 3 into 10 to the power of 8 meter per second. The next property,
Since light is a form of wave, it is characterized by wavelength and frequency. ஓகே நம்ம சொல்லிட்டோம் லைட் இஸ் அ ஃபார்ம் ஆஃப் வேவ். ஸோ அப்போ வேவுக்கு வந்து என்ன கேரக்டரிஸ்டிக்ஸோ அதை நம்ம லைட்டுக்கு சொல்லலாம். ஸோ என்ன கேரக்டரிஸ்டிக்ஸில் இருக்காங்க, வேவ் லென்த் லேம்டா அண்ட் ஃப்ரீக்வன்சி வி. ஓகே ஸோ யூ கேன் ரிலேட் திஸ் பை த ஃபாலோயிங் ஈக்குவேஷன். ஸோ சி இஸ் ஈக்குவல் டு வி இன் டு லேம்டா. ஓகே சி மீன்ஸ் வெலாசிட்டி ஆஃப் லைட், வாட் இஸ் வி ஃப்ரீக்வன்சி, அண்ட் லேம்டா இஸ் வேவ் லென்த். ஓகே நவ் டிஃப்ரெண்ட் கலர்ட் லைட் ஹேஸ் டிஃப்ரெண்ட் வேவ் லென்த் அண்ட் ஃப்ரீக்வன்சி. டிஃப்ரெண்ட் கலர்ட் லைட் இது எப்படி வந்துச்சு நம்ம தெரியும். லைட் வந்து சன் லைட் தட் இஸ் ஃபாலிங் ஆன் அ ப்ரிசம், இட் கெட்ஸ் டிவைடட் இன்டு செவன் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ரைட்டா? விப் ஜார் நம்மளுக்கு தெரியும், ரெயின்போ கலர்ஸ். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ட் லைட் ஹேஸ் டிஃப்ரெண்ட் வேவ் லென்த் அண்டு ஃப்ரீக்வன்சி. ஸோ ஒவ்வொரு கலர் லைட்டுக்கு வந்து ஒவ்வொரு வேவ் லென்த்து ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி, வேறு வேறு வேவ் லென்த்து வேறு வேறு ஃப்ரீக்வன்சி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்கள், வயலட் லைட் ஹேஸ் த லோயஸ்ட் வேவ் லென்த் அண்ட் ரெட் லைட் ஹேஸ் த ஹையஸ்ட் வேவ் லென்த். ஓகே ஸோ விப் ஜியரில் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் இட் இஸ் ஹேவிங் த லோயஸ்ட் வேவ் லென்த் அண்ட் ரெட் லைட் இட் ஹேஸ் ஹேவிங் த ஹையஸ்ட் வேவ் லென்த். நம் வென் லைட் இஸ் இன்சிடென்ட் ஆன் த இன்டர்ஃபேஸ் பிட்வீன் டூ மீடியா, ரெண்டு மீடியம்க்கு நடுவில் ஒரு சர்ஃபேஸ் வரும், தட் இஸ் இன்டர்ஃபேஸ். ஸோ அந்த இன்டர்ஃபேஸில் வென் த லைட் இஸ் இன்சிடென்ட் இட் இஸ் பார்ட்லி ரிஃப்ளெக்டட் அண்ட் பார்ட்லி ரீஃப்ராக்டட். ஓகே ஸோ தட் லைட் இட் இஸ் பார்ட்லி, பாதி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் பாதி வந்து ரீஃப்ராக்ட் ஆகும். ஸோ திஸ் ஆர் சம் ஆஃப் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லைட். ஓகே நெக்ஸ்ட் வி கம் டு த அதர் டாபிக், ரீஃப்ராக்ஷன் ஆஃப் லைட். ஓகே நம்ம ஆல்ரெடி ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரீஃப்ராக்ஷன் படிச்சிருக்கோம், நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருக்கோம். வாட் இஸ் ரிஃப்ளெக்ஷன்? ரிஃப்ளெக்ஷன் இஸ் நத்திங் பட் பவுன்சிங் பேக் ஆஃப் லைட். சிம்பிளாக சொன்னோம்னா இட் இஸ் பவுன்சிங் பேக் ஆஃப் லைட் ஃப்ரம் த சர்ஃபேஸ். ஓகே அதே மாதிரி ரீஃப்ராக்ஷன் நம்ம படிச்சிருக்கோம், இட் இஸ் பெண்டிங் ஆஃப் லைட். ஓகே ரிஃப்ளெக்ஷன் பவுன்சிங், ரீஃப்ராக்ஷன் இட் இஸ் பெண்டிங் ஆஃப் லைட். ஓகே ஸோ இங்கே வந்து நம்ம ரீஃப்ராக்ஷனுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க பார்ப்போம். வென் அ ரே ஆஃப் லைட் ட்ராவல்ஸ் ஃப்ரம் ஒன் டிரான்ஸ்பரண்ட் மீடியம் இன்டு அனதர் ஆப்ளிக்லி. ஓகே நவ் வாட் யூ மீன் பை த வேர்ட் ஆப்ளிக்லி? ஆப்ளிக்லி மீன்ஸ் ஸ்லாண்டிங். ஓகே ஸோ பிஃபோர் கோயிங் டு தேட் லெட் அஸ் சீ ஒன் டயக்ராம். ஸோ அந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா எஸ் ஷேர் ஹேவிங் ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ராக்ஷன் ஆல்சோ. நம்ம எயித் பாயிண்ட் படிச்சோமா ப்ராப்பர்ட்டிஸில், ப்ராப்பர்ட்டிஸில் எயித் பாயிண்ட் என்ன சொன்னோம், வென் லைட் இஸ் இன்சிடென்ட் ஆன் த இன்டர்ஃபேஸ் பிட்வீன் டூ மீடியா, ரெண்டு மீடியம்க்கு நடுவில் ஒரு சர்ஃபேஸ் வரும், ரைட்டா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஏர் மீடியம், இங்கே வாட்டர் மீடியம், ரெண்டு பேத்துக்கு நடுவில் இந்த ஒரு லைன் இருக்குல்ல, தட் இஸ் வாட் இஸ் கால் இன்டர்ஃபேஸ். அந்த இன்டர்ஃபேஸில் வென் த லைட் இஸ் இன்சிடென்ட், ஸோ இந்த இன்சிடென்ட் ரே இட் இஸ் இன்சிடென்ட். அப்படி இன்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பாதி என்னாகும், ரிஃப்ளெக்ட் ஆகும் பாதி ரீஃப்ராக்ட் ஆகும். இது அந்த எயித்து பாயிண்ட்டுக்குரிய மீனிங். சரி இப்போ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஸோ திஸ் இஸ் இன்சிடென்ட் ரே, திஸ் இஸ் இன்சிடென்ட் ரே, இட் இஸ் கம்மிங் then it is get reflecting. So this is what is called as bouncing or called reflection. So incident ray ipdi varudhu, idu reflect aagudhu. So this is reflection. Ipdi reflection la pathina angle of incidence, angle of reflection both are same. Angle I is equal to angle R padichirpom, that is bouncing back of light. But adhe pathina incident ray right or medium la irukku, air la irukku. Okay it is traveling through one transparent medium. ஆப்ளிக்லி சொன்னேன், ஆப்ளிக்னிங்னா ஸ்லாண்டிங்காக வருது இன்சிடென்ட் ரே. வென் இட் இன்டர் டச்சஸ் தட் இன்டர்ஃபேஸ் ரைட், ஆஃப்டர் தட் இட் இஸ் கம்மிங் டு அனதர் மீடியம். இப்போ இன்சிடென்ட் ரே எங்கே இருக்குது, ஏர் மீடியமில் இருக்குது, அடுத்து எங்கே வந்துடுது, வாட்டர் மீடியம்க்கு வருது. ஸோ இட் இஸ் மூவிங் ஃப்ரம் ஒன் மீடியம் டு அனதர் மீடியம். அப்படி ஒரு மீடியம்லேருந்து இன்னொரு மீடியம் வரப்போகும்போது லைட் கெட்ஸ் ரீஃப்ராக்டர். ஸோ இதான் உனக்கு அந்த ரீஃப்ராக்டட் ரே. ஓகே ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் ரீஃப்ராக்ஷன். ஸோ அதான் நம்ம என்ன சொன்னோம், வென் எ ரே ஆஃப் லைட் ட்ராவல்ஸ் ஃப்ரம் ஒன் டிரான்ஸ்பரண்ட் மீடியம் டு அனதர், ஒரு மீடியம்லேருந்து இன்னொரு மீடியமுக்கு வரப்போகும்போது எப்படி வருது, ஆப்ளிக்லி. ஆப்ளிக்லி மீன்ஸ் ஸ்லாண்டிங். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் லைட் இன்சிடென்ட் ரே வந்து ஸ்லாண்டிங்காக இருக்குது. ஓகே ஆப்ளிக்லி த பாத் ஆஃப் லைட் அண்டர் கோஸ் டீவியேஷன். ஸோ பாத் ஆஃப் லைட் ஆக்சுவலி இன்சிடென்ட் ரே எப்படி இருக்கா, ஸோ அப்படி இப்படி நேராக வந்திருக்கணும், அப்படி நேராக போகாமல் என்ன செஞ்சுருக்கா, அதோட பாத்தில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ தட் இஸ் வாட் இஸ் கால் டீவியேஷன் அண்ட் திஸ் ப்ராசஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் ரீஃப்ராக்ஷன். ஓகே சரி இப்போ திரும்ப பேராகிராஃப் பார்ப்போம். ஸோ ரீஃப்ராக்ஷன் ஆஃப் லைட், வென் எ ரே ஆஃப் லைட் ட்ராவல்ஸ் ஃப்ரம் ஒன் டிரான்ஸ்பரண்ட் மீடியம் டு அனதர் ஆப்ளிக்லி. ஸோ அகெயின் ஆப்ளிக்லி மீன்ஸ் ஃபார் ஸ்லாண்டிங்.
The path of light undergoes deviations. இப்போ தான் நம்ம பார்த்தோம் அந்த இன்சிடென்ட் ரே வந்து நேராக போகாமல் அதோட பாத்தில் வந்து சில சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஓகே, ஸோ தட் இஸ் டீவியேஷன். ஓகே, ஸோ திஸ் டீவியேஷன் ஆஃப் ரே ஆஃப் லைட் இஸ் கால்ட் அஸ் ரீஃப்ராக்ஷன். ஸோ ரே ஆஃப் லைட் வந்து ஒன் மீடியம் டு அனதர் மீடியம் போகும்போது தெர் இஸ் சம் டீவியேஷன் அண்ட் தேட் இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் ரீஃப்ராக்ஷன். சரி, ஸோ இதான் அந்த ரீஃப்ராக்ஷனோட டெஃபினேஷன். இப்போ ஏன் இந்த ரீஃப்ராக்ஷன் நடக்குது, வை இட் இஸ் ஹேப்பனிங், வாட் இஸ் த ரீசன்? ஸோ ரீஃப்ராக்ஷன் டேக்ஸ் பிளேஸ் டியூ டு த டிஃப்ரென்ஸ் இன் த வெலாசிட்டி ஆஃப் லைட் இன் டிஃப்ரெண்ட் மீடியம். ஒரு மீடியமுக்கும் இன்னொரு மீடியமுக்கும் வரப்போகும்போது தேர் வில் பி சேஞ்ச் இன் த வெலாசிட்டி ஆஃப் லைட். நம்ம இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லைட்டில் பார்த்தோம், வெலாசிட்டி ஆஃப் லைட் இன் மீடியம், இந்த மீடியம் ஏர் ஆர் வேக்கம், தட் இஸ் ஸ்பீட் ஆஃப் லைட்டு சொல்லலாம், இல்லை வெலாசிட்டி ஆஃப் லைட் இன் வேக்கம் ஆர் ஏர், வி ஹவ் சைட் இஸ் 3 × 10⁸ மீட்டர் பர் செகண்ட். பட் அதே இது ஸ்பீட் ஆஃப் லைட் வென் இட் இஸ் கம்மிங் டு வாட்டர், ரைட்? ஸோ அதே ஸ்பீட் மெயின்டைன் ஆகுமா? இல்லை, தெர் வில் பி சம் சேஞ்ச். ஓகே, ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் இந்த வெலாசிட்டினால தான் என்ன நடக்குது, ரீஃப்ராக்ஷன் டேக்ஸ் பிளேஸ். ஓகே, த வெலாசிட்டி ஆஃப் லைட் இஸ் மோர் இன் ரேரர் மீடியம். நல்லா கவனிங்க, லைட்டோட வெலாசிட்டி எங்கே கூட இருக்குது, இட் இஸ் மோர் இன் த ரேரர் மீடியம் அண்ட் லெசர் இன் த டென்சர் மீடியம். அண்ட் ரீஃப்ராக்ஷன் ஆஃப் லைட் ஒபேஸ் 2 laws ஆஃப் ரீஃப்ராக்ஷன். ஓகே, இப்போ நம்ம 2 laws ஆஃப் ரீஃப்ராக்ஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரேரர் மீடியம்னா என்ன, டென்சர் மீடியம்னா என்ன? இப்போ நம்ம சொன்னோம் வெலாசிட்டி ஆஃப் லைட் இஸ் மோர், ஸோ எந்த மீடியமில் வந்து வெலாசிட்டி ஆஃப் லைட் மோர் இருக்கோ தட் இஸ் ரேரர் மீடியம் சொன்னோமா. ஸோ ரேரர் மீடியம்க்கு என்ன மீனிங், சாரி என்ன எக்ஸாம்பிள், ரேரர் மீடியம்க்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம், ரேரர் மீடியம்க்கு எக்ஸாம்பிள் இஸ் ஏர். ஓகே, ஏர் இஸ் அ ரேரர் மீடியம். அதே சமயத்தில் வெலாசிட்டி ஆஃப் லைட் இஸ் லெஸ்ஸர் இன் த டென்சர் மீடியம், கரெக்டா? அப்படி தானே கொடுத்துருக்கோம், வெலாசிட்டி ஆஃப் லைட் இஸ் லெஸ் இன் த டென்சர் மீடியம். ஸோ எந்த மீடியமில் வந்து வெலாசிட்டி ஆஃப் லைட் குறையுதோ அதை நம்மளுக்கு டென்சர் மீடியம். ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸ், ஓகே, கிளாஸ் மெட்டீரியல், வாட்டர், இதெல்லாம் நம்மளுக்கு டென்சர் மீடியம்க்குரிய எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, சரி, ஸோ இதான் நம்மளுக்கு ரீஃப்ராக்ஷன் ஆஃப் லைட்டோட மீனிங், அதோட டெஃபினேஷன் அண்டு த ரீசன் வை இட் டேக்ஸ் பிளேஸ். ஸோ இந்த டயக்ராம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வி ஹாவ் த லாஸ் ஆஃப் ரிஃப்ராக்ஷன். ஃபஸ்ட்டு லா ஆஃப் ரீஃப்ராக்ஷன், ஓகே, வாட் இஸ் த ஃபஸ்ட் லா ஆஃப் ரீஃப்ராக்ஷன்? த இன்சிடென்ட் ரே, த ரீஃப்ராக்டட் ரே ஆஃப் லைட் அண்ட் த நார்மல் டு த ரீஃப்ராக்டிங் சர்ஃபேஸ் ஆல் லை இன் த சேம் பிளேன். ஓகே, ஸோ இப்போ தான் நம்ம ஒரு டயக்ராம் பார்த்தோமா. ஸோ இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் லா என்ன சொல்கிறாங்க, த இன்சிடென்ட் ரே, த ரீஃப்ராக்டட் ரே அண்ட் த நார்மல், ஓகே, அட் த ரீஃப்ராக்டிங் சர்ஃபேஸ். ஓகே, இத ரீஃப்ராக்டிங் சர்ஃபேஸ் தே ஆல் லைன் த சேம் பிளேன், இது எல்லாமே ஒரே பிளேனில் இருக்குது. ஓகே, அட் த சேம் டைம் நம்ம இப்போ ஆங்கிளை கவனிக்கணும், இது ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ், ஓகே, ஆங்கிள் ஐ, அண்ட் திஸ் இஸ் ஆங்கிள் ஆஃப் ரீஃப்ராக்ஷன் ஆர். ஆர் தே சேம், ஐயும் ஆர் சேமா? இல்லை, கண்டிப்பாக சேம் இல்லை. ஸோ இங்கே வந்து நம்ம ஸ்னெல்ஸ் லா ஒரு ஃபார்முலா வரும், சைன் ஐ. ஓகே, இட் இஸ் அ ட்ரிக்னோமெட்ரிக் ஃபங்க்ஷன், சைன் ஐ divided by sin r, sin r. Okay, sin I means, I means what? It is that incidence, angle of incidence. R na enadhu? Angle of refraction. So sin I by sin r is equal to mu 2 by mu 1. Okay, that is refractive index. Mu 2 means what? Refractive index of the second medium to the refractive index of the first medium. So right? So idha nammaloada law solranga. So let us see the statement again. First law of refraction, what does it say? The incident ray, the refracted ray of light and the normal to the refracting surface, they all lie in the same plane, ஒரே பிளேனில் இருக்கும். Second law என்ன சொல்கிறாங்க, you have to take the ratio. யாருக்கு ரேஷியோ எடுக்க போகிறீங்க, சைன் ஆஃப் ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ் அண்ட் த சைன் ஆஃப் ஆங்கிள் ஆஃப் ரீஃப்ராக்ஷன். ஓகே, இங்கே பாருங்கள், சைன் ஐ பை சைன் ஆர் கொடுத்துருக்காங்களா. ஸோ திஸ் ரேஷியோ இஸ் ஈக்குவல் டு, இட் இஸ் ஈக்குவல் டு வாட், ரிஃப்ராக்டிவ் இண்டைசஸ் ஆஃப் த டூ மீடியா. நம்ம எந்த ரெண்டு மீடியம் எடுக்கிறோமோ, ஏர் வாட்டர் அந்த மாதிரி ரெண்டு மீடியம் எடுக்கிறோமோ, ஸோ அந்த மாதிரி இஃப் யூ டேக் த ரேஷியோ, ஓகே, யூ ஹவ் டு டேக் த ரேஷியோ ஆஃப் த ரீஃப்ராக்டிவ் இண்டைசஸ் ஆஃப் த டூ மீடியா. அந்த பாருங்கள், ஸோ சைன் ஐ பை சைன் ஆர் ஈக்குவல் டு மியூ 2 பை மியூ 1. சைன் ஐ மீன்ஸ் சைன் ஆஃப் ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ஸ், சைன் ஆர் சைன் ஆஃப் ஆங்கிள் ஆஃப் ரீஃப்ராக்ஷன், மியூ 2 பை மியூ 1 மீன்ஸ் வாட், ஸோ இந்த மாதிரி போட்டுருக்காங்களா எம் மாதிரி, ஸோ திஸ் இஸ் மியூ, இட் இஸ் ப்ரொனவுன்ஸ்ட் அஸ் மியூ. அதுதான் நம்ம ரிஃப்ராக்டிவ் இண்டைசஸ் சொல்கிறோம். ஓகே, ஸோ இட் இஸ் ரேஷியோ ஆஃப் த ரிஃப்ராக்டிவ் இண்டைசஸ் ஆஃப் த டூ மீடியம் அண்ட் திஸ் லா இஸ் கால்ட் அஸ் ஸ்னெல்ஸ் லா. இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த சயின்டிஸ்ட். ஸோ திஸ் லா இஸ் ஆல்சோ நோன் அஸ் ஸ்னெல்ஸ் லா.
நவ் இப்போ நம்ம மியூன்னு சொன்னோம்ல, திஸ் மியூ இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். ஓகே, வாட் இஸ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், வாட் இஸ் த மீனிங் ஃபார் தேட்? ஸோ ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் கிவ்ஸ் அன் ஐடியா ஆஃப் ஹவு ஃபாஸ்ட் ஆர் ஹவு ஸ்லோ லைட் ட்ராவல்ஸ் இன் அ மீடியம். ஒரு மீடியமில் லைட் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது இல்லை எவ்வளோ ஸ்லோவாக போகுது அது நம்ம கண்டுபிடிக்கணும்னா, வி நீட் அ ஃபேக்டர் விச் இஸ் கால்ட் அஸ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். இட் இஸ் டினோட்டட் பை த லெட்டர் மியூ. ரைட், யூ ஹாவ் அனதர் டெஃபினேஷன், ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் கூட டெஃபினேஷன். த ரேஷியோ ஆஃப் ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் டு த ஸ்பீட் ஆஃப் லைட் இன் மீடியம் இஸ் டிஃபைன்ட் ஆஸ் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் மியூ ஆஃப் தட் மீடியம். ஓகே, ஸோ ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்க்கு வாட் இஸ் த ஃபார்முலா ஆர் வாட் இஸ் த டெஃபினேஷன்? ரைட், டெஃபினேஷன் ஃபார் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இஸ் த ரேஷியோ ஆஃப் ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் டு த ஸ்பீட் ஆஃப் லைட் இன் மீடியம். ஓகே, இங்கே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் இஸ் டினோட்டட் பை சி, ஸ்மால் லெட்டர் சி, அண்ட் ஸ்பீட் ஆஃப் லைட் இன் மீடியம் இஸ் டினோட்டட் பை வி. ஓகே, ஸோ திஸ் இஸ் த டெஃபினேஷன் ஃபார் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். வென் யூ சீ த ஃபார்முலா அகெயின், வென் யூ சீ த ஃபார்முலா, மியூ ஈக்குவல் டு சி பை வி. ஓகே, திஸ் இஸ் த ஃபார்முலா, மியூ ஈக்குவல் டு சி பை வி. இப்போ இந்த சீனை என்ன சொன்னோம், ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம். அண்ட் யூ நோ நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் படிச்சிருக்கோம், ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் இஸ் கான்ஸ்டன்ட், 3×10⁻¹. ஸோ திஸ் இஸ் கான்ஸ்டன்ட், ஸோ சி பிகம்ஸ் கான்ஸ்டன்ட். இப்போ இது கான்ஸ்டண்டாக இருந்துச்சுன்னா வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் மியூ அண்ட் வி? ரைட், மியூக்கு விக்கு என்ன ரிலேஷன் வரும், மியூ இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு வி சொல்லலாமா? ஏன்னா நியூமரேட்டரில் வந்து சி என்னவாயிடுச்சு, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. சி தட் இஸ் ஸ்பீட் ஆஃப் லைட் இன் வேக்கம் இட் இஸ் ரிமைனிங் சேம், இட் இஸ் கான்ஸ்டன்ட், 3×10⁸. ஸோ சின்ஸ் சி இஸ் கான்ஸ்டன்ட், தேர் இஸ் அ ரிலேஷன் பிட்வீன் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் அண்ட் ஸ்பீட் ஆஃப் லைட் இன் மீடியம். ஸோ வாட் இஸ் த ரிலேஷன், மியூ இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/v. ஸோ இது இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல். யூ நோ வாட் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல், இஃப் ஒன் குவான்டிட்டி இன்க்ரீசஸ் த அதர் குவான்டிட்டி டிக்ரீசஸ். கரெக்டா, இப்போ வெலாசிட்டி வந்து இஃப் இட் இஸ் லோ, த ஸ்பீட் ஆஃப் லைட் இன் அ மீடியம் இஸ் லோ, தென் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் வில் பி ஹை. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நெக்ஸ்ட் பாயிண்ட், த ஸ்பீட் ஆஃப் லைட் இன் அ மீடியம் இஸ் லோ. ஸோ ஸ்பீட் ஆஃப் லைட் வந்து இது வந்து கம்மி, லோ, தென் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் வில் ஹை. ஸோ இது வந்து ஹை ஆயிரும். ஓகே, ஏன் இந்த ரிலேஷன் வந்திருக்கு, பிகாஸ் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இஸ் இன்வர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு த ஸ்பீட் ஆஃப் லைட். ஓகே, ஸோ அதனால தான் இது த லாஸ்ட் பாயிண்ட், த ஸ்பீட் ஆஃப் லைட் இன் மீடியம் இஸ் லோ இஃப் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் இஸ் ஹை, அண்ட் வைஸ் வர்ஸா. அப்படியே மாற்றி சொல்லலாம், எப்படி மாற்றி சொல்லுவோம், வெலாசிட்டி தட் இஸ் ஸ்பீட் ஆஃப் லைட் இஸ் ஹை, தென் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் பிகம்ஸ் லோ. ஓகே, ஸோ தட் இஸ் த நெக்ஸ்ட் பாயிண்ட். ஸோ ஹியர் யூ ஹாவ் அ டயக்ராம், டென்சர் மீடியம், ரேரர் மீடியம். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், டென்சர் மீடியம், ரேரர் மீடியம். இங்கே ரேரர் மீடியம்க்கு எக்ஸாம்பிள் வந்து ஏர். ஓகே, டென்சர் மீடியம்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸ். ஓகே, கீப்பிங் கிளாஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் எக்ஸாம்பிள், ரேரர் மீடியம் நம்ம ஏர்னு வச்சுக்கிறோம், டென்சர் மீடியம்னா நம்ம கிளாஸ்ன்னு வச்சுக்கோம். இப்போ நம்ம நம்மளோட ரே ஆஃப் லைட், ஓகே, த லைட் இட் இஸ் ட்ராவலிங் ஃப்ரம் டென்சர் மீடியம் டு ரேரர் மீடியம். வென் லைட் இட் ட்ராவல்ஸ் ஃப்ரம் டென்சர் மீடியம் டு ரேரர் மீடியம் என்ன ஆகும் பாருங்கள், டென்சர் மீடியம் இது உங்களுக்கு இன்சிடென்ட் லைட், இட் இஸ் மூவிங் ஃப்ரம் டென்சர் மீடியம் டு ரேரர் மீடியம். அப்போ உங்களோட ரீஃப்ராக்டட் ரே எப்படி இருக்குது, இட் இஸ் மூவிங் அவே ஃப்ரம் த நார்மல், நார்மல் பக்கத்தில் இல்லாமல் இட் இஸ் கோயிங் அவே. ஸோ இட் இஸ் பெண்ட் அவே ஃப்ரம் த நார்மல். ஓகே, த நார்மல் இஸ் ட்ரான் டு த இன்டர்ஃபேஸ். த நார்மல் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்ல, இந்த நார்மலுக்கு பக்கத்தில் இல்லாமல் த ரீஃப்ராக்டட் ரே இட் இஸ் பெண்டிங் அவே. ஓகே, ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. லைட் வென் இட் இஸ் ட்ராவலிங் ஃப்ரம் அ டென்சர் மீடியம் டு ரேரர் மீடியம், த ரீஃப்ராக்டட் ரே இஸ் பெண்ட் அவே ஃப்ரம் த நார்மல். ஓகே, இதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், சி ஹியர் இட் இஸ் ரேரர், ரேரர்னா ஏர்ன்னு வச்சுக்கிறோம், டென்சர்னா கிளாஸ், அப்படியே இட் இஸ் உல்டா, இப்போ போனதுக்கும் இது ரிவர்ஸில் வரும். சரி, ஸோ நவ் த லைட், இன்சிடென்ட் லைட் இஸ் மூவிங் ஃப்ரம் ரேரர் மீடியம் டு டென்சர் மீடியம். அப்போ இங்கே ரே, ரிஃப்ராக்டட் ரே எப்படி இருக்குது, இட் இஸ் கம் பெண்டிங் டுவர்ட்ஸ் த நார்மல், நார்மலுக்கு பக்கத்தில் இருக்குது. ஓகே, மொதல் டயக்ராமில், ப்ரீவியஸ் டயக்ராமில் ரிஃப்ராக்டட் ரே இப்படி வந்துச்சு. ஓகே, நவ் இட் இஸ் கோயிங் ஆர் பெண்டிங் டுவர்ட்ஸ் த நார்மல். சரியா, ஸோ இது ஒன்று பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வென் அ லைட் இட் இஸ் ட்ராவலிங் ஃப்ரம் ரேரர் மீடியம் டு டென்சர் மீடியம்,
The refracted ray is bending towards the normal. Normal nokki varudhu, okay, right. So it is bending towards the normal, drawn to the interface. We come to the next topic, refraction of a composite light, dispersion of light. So we know the sun is the fundamental and natural source of light. Sun vandu oru natural source of light nammalku theriyum. If a source of light produces a light of single color, okay, for source of light la vandu ore oru color vandhuchna, then it is called as monochromatic source, right? Again I repeat, your source of light, if you consider any source of light and that source of light it produces a light of single color, adha vandu ore oru color mattum produce pannichuna, then it is called as monochromatic source. Mono means enadhu, mono na one, so single color, so it is monochromatic source. On the other hand, composite source na enadhu, which produces a white light which contains light of different colors, okay. So composite source of light produces a white light, right? Nammalku paaka white light a irukum, ana adukulla enna irukku, it contains light of different colors, right? For example, sunlight vandu composite light dhaan. Yen sunlight composite light solrom, ena paaka vandu white color a theriyum, but adukulla ethana colors irukku, there are different 7 colors, vibjor solrom la rainbow colors adha. So sunlight, it is an example for composite source, okay. So you know what is monochromatic source and composite source. Monochromatic source means the source of light which produces light of single color, whereas composite source of light, it produces light of different colors, okay. Example for composite source one, the sunlight, okay. Now the sunlight is a composite light which consists of light of various colors or wavelengths, okay. Another example for composite source is a mercury vapor lamp, okay. Adhe madri monochromatic source ku vandu sodium vapor lamp onnu irukku, okay. So sodium vapor lamp is an example for monochromatic source, and composite source ku vandu you have example, for example sunlight and mercury vapor lamp, okay. Now what do you observe when a white light is refracted through a glass prism? Oru glass prism la vandu nama white light இன்சிடென்ட் பண்ணுறோம், அது ரிஃப்ராக்ட் ஆகுது. ஸோ வாட் டூ யூ அப்சர்வ், என்ன அப்சர்வ் பண்ணுறோம்? ஸோ யூ கேன் சி ஹியர் இந்த டயக்ராம். ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் தட், த லைட் சோர்ஸ் இஸ் சன், ரைட். சன் என்ன டைப் ஆஃப் சோர்ஸுன்னு சொன்னோம், சன் இஸ் அ காம்போசிட், ஓகே, காம்போசிட் சோர்ஸ், ஓகே. நம்ம இப்போ தான் பார்த்தோம் காம்போசிட் சோர்ஸ், ஓகே. ஸோ சன் இஸ் அ காம்போசிட் சோர்ஸ், இட் இஸ் ஹேவிங் லைட்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஸோ அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சன்லைட், இட் இஸ் த லைட் ரேஸ் ஆர் கம்மிங் ஹியர், யூ ஹேவ் ஒன் ஸ்மால் கேப் விச் இஸ் கால்ட் அ ஸ்லிட். ஸ்லிட்னா ஒரு ஸ்மால் ஓப்பனிங், ஒரு கேப், அது வழியாக ஒரே ஒரு ரே போகுது. த ரே இஸ் இன்சிடென்ட் ஆன் த ப்ரிசம், ஸோ திஸ் ஒன் இஸ் ப்ரிசம். வென் இட் இஸ் ஸ்ட்ரைக்கிங் த ப்ரிசம், ஆஃப்டர் தட் இட் கெட்ஸ் ஸ்பிளிட், த ஒயிட் லைட் இட் கெட்ஸ் ஸ்பிளிட் அப் இன்டூ 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா விப்ஜார் கலர் தெரியுதா, வயலட், இண்டிகோ, ப்ளூ, க்ரீன், எல்லோ, ஆரஞ்ச், ரெட். ஸோ ஹேவ் தட் 7 different colors. So this is what is happening, and this process is what is called as dispersion, okay. The process is what is called as dispersion. So we have here, when a beam of white light or composite light is refracted through any transparent medium, it is transparent medium, for example glass or water, it splits into component colors, and this phenomena is called as dispersion of light, okay. இப்போ தான் நம்ம டயக்ராமில் பார்த்தோம், ஒரு ப்ரிசமில் வந்து நம்ம வந்து ஒரு ரே ஆஃப் லைட், வென் இட் இஸ் இன்சிடென்ட் இட் கெட்ஸ் ரீஃப்ராக்டட் அண்ட் இட் கெட்ஸ் ஸ்பிளிட்டட் இன்டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸ், அண்ட் திஸ் ஃபினாமினா இஸ் கால்ட் அஸ் டிஸ்பர்ஷன். நம்ம இந்த டிஸ்பர்ஷனில் வந்து யூ ஆர் கெட்டிங் சம் பேண்ட் ஆஃப் கலர்ஸ், தட் பேண்ட் ஆஃப் கலர்ஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் ஸ்பெக்ட்ரம், ரைட். ஸோ இந்த ஸ்பெக்ட்ரமில் பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், வயலட், இண்டிகோ, ப்ளூ, green, yellow, orange, red. So நம்ம டயக்ராமில் பார்த்தோம்ல, ஸோ யூ ஆர் கெட்டிங் 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸ், அண்ட் திஸ் கலர்ஸ் ஆர் ரெப்ரசன்ட் பை விப்ஜியார். நவ் வை டூ வி கெட் த ஸ்பெக்ட்ரம் அண்ட் ஒயிட் லைட் இஸ் ரிஃப்ராக்டட் பை அ டிரான்ஸ்பரண்ட் மீடியம். இப்போ ஒயிட் லைட் வந்து நம்ம ப்ரிசம் வழியாக அனுப்பினோம், ஸோ அப்போ ஏன் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெக்ட்ரம் கிடைக்குது, வாட் இஸ் த ரீசன்? ஸோ தி ரீசன் இஸ் டிஃப்ரெண்ட் கலர்ட் லைட்ஸ் பெண்ட் த்ரூ டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ், ரைட்டா. இப்போ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குல்ல, வயலட், இண்டிகோ, க்ரீன், ப்ளூ, எல்லோ, ஆரேஞ்ச், ரெட். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ்மே
they are bending through different angles. ஒவ்வொரு கலருக்கு வந்து அந்த பெண்ட் பண்ணுறக்குரிய அந்த ஆங்கிள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் தேட் இஸ் த ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஒவ்வொரு கலருக்கு வந்து ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் வில் பி டிஃப்ரெண்ட். ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் வில் பி டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். அண்ட் ஃபார் தேட் ரீசன் வி ஆர் கெட்டிங் தட் 7 டிஃப்ரெண்ட் கலர்ஸ். ஸோ ஹியர் த ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் நம்ம டிஃப்ரெண்ட்டுன்னு சொன்னோமா, எப்படி டிஃப்ரெண்ட்டுன்னு பார்ப்போம். ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இஸ் ஸ்மாலஸ்ட் ஃபார் ரெட்டு. ரெட் கலருக்கு வந்து ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வேரஸ் ஃபார் வயலட் த ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் வில் பி ஹையஸ்ட். ஓகே, ஸோ ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இஸ் ஸ்மாலஸ்ட் ஃபார் ரெட் அண்ட் ஹையஸ்ட் ஃபார் வயலட். ஃப்ரம் ஸ்னெல்ஸ் லா, நம்ம ஸ்னெல்ஸ் லா பார்த்தோமா, சைன் ஐ பை சைன் ஆர் ஈக்குவல் டு மியூ டூ பை மியூ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா பார்த்தோம். ஓகே, ஸோ ஃப்ரம் ஸ்னெல்ஸ் லா வி நோ தேட் ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இஸ் டிட்டர்மைன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ். ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு, இட் இஸ் பேஸ்ட் ஆன் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம். ஹென்ஸ் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் கலர் லைட்ஸ். ஓகே, ஸோ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம ஸ்னெல்ஸ் லாவில் பார்த்தோமா, என்ன ஸ்னெல்ஸ் லா பார்த்தோம், சைன் ஐ பை சைன் ஆர். ஓகே, சைன் ஐ டிவைடட் பை சைன் ஆர் இஸ் ஈக்குவல் டு சம் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் மியூ டூ பை மியூ ஒன். இப்போ இந்த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வந்து இட் இஸ் டைரக்ட்லி ரிலேட்டட் வித் ஆர். வாட் இஸ் ஆர்? ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன். தட் மீன்ஸ் இஃப் த ஒரு பர்டிகுலர் லைட்டுக்கு வந்து ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இட் இஸ் ஹையோ இல்லை இஃப் இட் இஸ் லோ, ஸோ தேட் இஃப் இட் இஸ் ஹை ஆர் லோ அட் த சேம் டைம் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வில் ஆல்சோ சேஞ்ச். ஓகே, ஸோ அதான் கொடுத்துருக்காங்க, த ஆங்கிள் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இஸ் டிட்டர்மைன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம். ஹென்ஸ் த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் கலர் லைட். ஆர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதை தான் கடைசி லைனில் சொல்கிறாங்க, த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபார் டிஃப்ரெண்ட் கலர் லைட்ஸ் அண்ட் திஸ் இண்டிகேட்ஸ் தேட் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் ஆஃப் த மீடியம் இஸ் டிபெண்ட் ஆன் த வேவ் லென்த் ஆஃப் லைட். ஓகே, ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் யார் மேலே டிபெண்ட் ஆயிருக்கு, இட் இஸ் டிபெண்ட் ஆன் த வேவ் லென்த் ஆஃப் லைட் ஆல்சோ. Thank you.